சாம்சங் டாப் லோடு வாஷிங் மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, மிஷின் கரெக்டாக ஓட மாட்டேங்குது, இடையில ஸ்டாப் ஆகுதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் ட்ரம்மு ஃபுல்லாக டஸ்ட்டு பிளாக் ஆகிருந்தது. அதனால தான் கரெக்டாக ஓடலை. ட்ரம்மு வெளியே எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஓடுது. சென்னையில் எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.